ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மிர்துன் சாய் சேனல். டுடே குழந்தைகளுக்காக சாதத்தில் முட்டை தோசை செய்ய போகிறோம். இந்த ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ ரெசிபியை பார்த்துடலாம். சின்ன கப் அளவுக்கு ஒரு சாதத்தை எடுத்து வச்சுருக்கேன். இதை நான் மத்து கடைஞ்சி வச்சுருக்கேன். நீங்கள் மிக்சியில் அடித்து கூட உங்கள் குழந்தைக்கு கொடுக்கலாம். அப்படி இல்லை முழுசாக சாப்பிடுவாங்கன்னா முழுசாக கூட கொடுத்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நான் ஒரு முட்டையை உடச்சி ஒரு கிண்ணத்தில் வச்சுருக்கேன். அதையும் ஆட் பண்ணிக்கலாம். எப்பொழுதுமே கிண்ணத்தில் ஊற்றிட்டு மறுபடியும் ஊற்றுங்க. குழந்தைங்களுக்கு செய்யும் போது வீணாக போயிருந்தாலும் தெரிஞ்சிருக்கும். ஓடு எதுவும் கடந்ததுன்னா கூட தெரிஞ்சிடும். இது கூட ஜீரகமும் மிளகும் நான் பொடி பண்ணி வச்சுருக்கேன் குழந்தைக்குன்னு, அதை ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ தோசைக்கல் அடுப்பில் வச்சுட்டு ஹீட் ஆகிடுச்சான்னு பார்த்துட்டு நம்ம தோசையை ஊற்றி எடுத்துக்கலாம். இன்றைக்கி நான் வெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன், நெய் சேர்க்கலை. வெண்ணெயை வந்து தோசைக்கல்லில் போட்டிருக்கேன். இப்போ மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற சாதத்தையும் முட்டையும் இதில் சேர்த்துக்கலாம். தோசை மாதிரி நீங்கள் ரவுண்ட் ஷேப்பில் போட்டுக்கோங்க. இது கூட வெண்ணெய் கொஞ்சம் நான் அது கூட சேர்த்துக்கிறேன். சுற்றிலும் போட்டோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும், வாசனையாக இருக்கும். குழந்தைங்க சாப்பிட்ருவாங்க. நெய் வெண்ணெய் எது வேணுமோ போட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் மட்டும் சேருங்க குழந்தைக்கு, வேறு எண்ணெய் எதுவும் சேர்க்காதீங்க. தோசைக்கல்லில் இந்த முட்டை ஒட்டவே ஒட்டாது. நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இதை திருப்பி போட்டுக்கலாம். உடையவே இல்லை, ஒட்டவும் ஒட்டாது. ரொம்ப நேரம் எடுக்கவும் முடியாமல் இருக்காது. அவ்வளோதான், தோசை ரெடி. தோசை கேட்குற குழந்தைங்களுக்கு இதை மாதிரி செஞ்சு கொடுங்க. நம்ம குழந்தைங்க வந்து சாப்பாடு சாப்பிட்லங்கிற ஒரு கவலை இருக்காது. சாதத்தையும் இதையும் சேர்த்து கொடுத்துட்டோம்னா அவங்க சாதமும் சாப்பிட்ருவாங்க, தோசையும் சாப்பிட்ருவாங்க. இந்த மாதிரி உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு சென்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.